ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐஏபி வாஷிங் மிஷின் வந்து டோர் ஓப்பன் ஆகல, ஓடிட்டே இருக்குது. திரும்ப திரும்ப தண்ணி வந்து ஓடிட்டே இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக ஓடிட்டே இருக்குதாம் விட்டா. அதனால் அது வந்து எப்படி ரெடி பண்ணுன்றதை இப்போ பார்ப்போம். துவைச்சிட்டே இருக்கு. அது முடிஞ்சிருச்சு. திரும்ப தண்ணி வந்து திரும்ப துவைக்குது. இது வந்து ஆக்சுவலாக வந்து சென்சாரு போர்டு ப்ராப்ளம் வந்து தான் இது ஆகும். இல்லைன்னா மோஸ்ட்லி வந்து சென்சாரில் அந்த டியூப் சரியாக மாட்டலைன்னா கூட அந்த ப்ராப்ளம் வரலாம். நம்ம எதுக்கும் செக் பண்ணி பார்ப்போம். சென்சார் மாற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லைட் வந்து க்ரீன் ஆகணும், டோர் சுவிட்சுக்கு க்ரீன் ஆகணும். ஆனால் அது ஆகலை. தொடர்ச்சி திரும்ப வந்து தண்ணி வந்து திரும்ப துவைச்சிட்டே இருக்குது. அது காரணம் வந்து அதான் சென்சார் ப்ராப்ளம் தான். வந்தால் தான் இதுமாதிரி ஆகும். ஏன்னா வந்து டோரில் தண்ணி வந்துகிட்டே இருக்குது வேறு. அது தண்ணி ஃபுல்லாகுது. அது சுவிட்சு ப்ராப்ளம் இருந்தால் தான் இதுமாதிரி வரும். இது வந்து ஸ்டாப் ஆகாமல் துவைச்சிட்டே இருக்குது. தண்ணி வருது, திரும்ப துவைக்குது. பின்னாகி கடைசி முடிஞ்சால் கூட திரும்ப துவைக்கிறது. இந்த ப்ராப்ளம் வந்து இது வந்து எப்போது இதுமாதிரி டோர் சரியாக அந்த சுவிட்சு வந்து சரியில்லைன்னா டோர் சென்சார் சுவிட்ச், அதாவது ப்ரெஷர் சுவிட்சுன்னுவாங்க, அது சரியில்லைன்னா தான் இந்தமாதிரி வரும். ப்ரெஷர் சுவிட்சுன்னுவாங்க, இல்லை வாட்டர் சென்சார்னுவாங்க. அதாவது வாட்டர் ப்ரெஷர் சுவிட்சு வந்து அது ப்ராப்ளம் இருந்தால் தான் இந்த மாதிரி வந்து வரும். இல்லை சமயத்தில் போர்டில் இருந்தாலும் அதுமாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து இப்போ வந்து அந்த என்ன பிரச்சனைனா டியூப் வந்து வீக்காக இருக்கலாம். டியூப்பில் எதுனா ஹோல்ஸ் இருக்கலாம். இல்லைன்னா வந்து டியூப் வந்து அந்த மாற்றுறதுல வந்து ஏர் லீக் ஆகலாம். அந்த ஏர் லீக் ஆச்சுன்னா இது மோஸ்ட்லி வந்து உள்ளே தண்ணி ஃபுல்லாகனா அந்த ஏர் வந்து அதில் ஃபில்லாகி அது சென்சாரு அது அதுக்கு போகும். அந்த காற்று வந்து அந்த காற்று போய் ப்ரெஷர் கொடுத்தா தான் அது வந்து வாஷிங் மிஷின் ஆன் ஆகும். அது வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து சரியாக பண்ணல. இல்லைன்னா வந்து சுவிட்சு ஃபால்ட்டாக இருக்கலாம். அது வந்து சுவிட்சில் அதனால் ஒன்று அதை சரி பண்ணி பார்ப்போம். இல்லைன்னா வந்து வேறு சுவிட்சு மாற்றி பார்க்கலாம். இதுதான் அடாப்டரு. இது அடாப்டர் சுவிட்செலாம் அது கிளிப்லாம் கரெக்டாக டைட்டாக இருக்கா செக் பண்ணிக்கிறேன். அங்கே கொஞ்சம் கரோஷன் இருந்தது, அதனால் செக் பண்ணிட்டேன். அது ஓப்பன் பண்ணி நல்லா டைட்டாக போட்டு பார்த்தேன். இது வந்து எப்போவுமே வந்து டேரெக்டாக கரண்ட் வந்து டேரெக்டாக மிஷினுக்கு வராது. அடாப்டருக்கு வந்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் மிஷினுக்கு வரும். அதனால் அதை போட்டு செக் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம், டைட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் கரோஷன் இருந்தது. வேறு சுவிட்சு வாங்கிட்டு வந்துட்டேன். அடாப்டர்ஸ் வந்து
டோ ப்ரெஷர் சுவிட்ச் வந்து வேறு சுவிட்ச் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா வந்து வேறு சுவிட்ச் மாற்றுறது நல்லது. ஏன்னா வேறு டியூப்பும் செகண்ட்ஸ் தான் வாங்கிட்டேன். நல்லா செக் பண்ணி அங்கே வாங்கி பார்த்துட்டு செக் பண்ணி தான் பார்த்து வாங்கிட்டேன். இப்போ வந்து இது நல்லா டைட் பண்ணிக்கணும். இது வந்து எர்த்துக்காக இதுலேயே அடாப்டர் வந்து பாடியில் மாட்டியிருக்காங்க. இதான் ப்ரெஷர் சுவிட்சு. இது வந்து அந்த இது ஸ்க்ரூ சரியில்லை. அதனால தான் அந்த கேவ் வந்து இதுவாகிட்டுருக்குது மிஷின் ஓடும்போது. அதனால் நல்லா டைட் பண்ணிவிட்டு நல்லா டியூப்பில் டப்லான் டேப் நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா டைட்டாக ஏற்றி விட்டுட்டேன். இது நல்லா இந்த ஜாக் போட்டு ஓரத்தில் நல்லா மாட்டி விட்டுருவேன். மாட்டி கிளிப் போட்டு விட்டுருணும். டியூப் எதுக்கு நல்லா கடைசியாக செக் பண்ணிக்கணும் நல்லா டைட்டாக இருக்குதான்னு. இதுதான் ப்ரெஷர் சுவிட்சு. இதில் வந்தால் தான் இந்த மாதிரி மிஷின் வந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும், ஓடிகிட்டே இருக்கும். ஸ்டாப்பே ஆகாது. ஸ்டாப் ஆகாமல் ஓடிட்டுருக்கும். அது நிற்காமல் ஓடிட்டே இருக்கும். அது காரணம் வந்து இந்த ப்ரெஷர் சுவிட்ச் தான் காரணம். இந்த சுவிட்சு சரியாக இருந்தால் தான் கரெக்டாக வாட்டர் லெவலில் மெயின்டைன் ஆகும். மெயின்டைன் ஆகிட்டு தண்ணி எவ்வளோ அளவு தண்ணியோ அதெல்லாம் இதான் மெயின்டைன் பண்ணணும். இது மெயின்டைன் பண்ணுறத வச்சு தான் நம்ம வந்து வாட்டர் லெவல் வச்சா அந்த லெவலை மெயின்டைன் பண்ணுறது அந்த சென்சார் தான். போர்டு ஜஸ்ட்டு கழட்டி ஒரு வாட்டி செக் பண்ணோம். போர்டில் எந்த ஃபால்ட்டும் கிடையாது. இது கடைக்கு எலக்ட்ரானிக்கு போர்டு செக் பண்ணுறதுல செக் பண்ணிட்டோம். போர்டு நல்லா தான் இருக்குது. சென்சார் சுவிட்ச் தான் ப்ராப்ளமா. அதனால் வந்து சென்சார் சுவிட்ச் மாற்றியாச்சு. அங்கேயே செக் பண்ணோம் போர்டு ஃபால்ட் இல்லை, சென்சார் சுவிட்ச் தான் ஃபால்ட்டு. அதனால் வந்து எதுக்கும் போர்டை கழட்டி செக் பண்ணோம். போர்டில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஓகேங்களா? இப்போ வந்து அப்படியே மாட்டிட்டு கழட்டும் போதும் மாட்டும் போதும் அந்த கிளாம்ப்பு எதுவுமே உடையாமல் பார்த்துக்கணும். ஏன்னா சின்ன எல்லாம் பிளாஸ்டிக் தான். இந்த பிளாஸ்டிக்கு ஹார்டான பிளாஸ்டிக்கு டக்குன்னு உடஞ்சிரும். அதனால் லைட்டாக அந்த கிளிப்லாம் கரெக்டாக லாக்கெலாம் கரெக்டாக வச்சு கரெக்டாக பட்டுன்னு உடஞ்சிரும். ஏற்கனவே வந்து ஒரு சைடில் உடஞ்சிருக்கு. அதனால் இப்போ மெதுவாக அழுத்தணும். இப்போ சாஃப்டாக அழுத்தினா கரெக்டாக லாக் ஆகிடும். ஏன்னா வந்து போர்டு வந்து இதெல்லாம் வந்து கிடைக்காது அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியே. லோக்கலில் கிடைக்காது. செகண்ட்ஸில் தான் போய் எடுக்கணும். அதனால் லாக் உடையாமல் பார்த்துக்குங்க. ஒரு லாக் உடஞ்சாலும் மொத்த பாடியை மாற்றணும். அந்த பாடியை டோட்டலாக அந்த போர்டு பாடியை மொத்தமாக மாற்ற வேண்டியது. அப்புறம் வந்து கரெக்டாக அது வந்து ஒவ்வொரு இதுவும் வந்து கரெக்டாக பார்த்து போட்டுடணும். ஜாக்லாம் வந்து கரெக்டாக செக் பண்ணி அதில் வந்து ஏதாவது க்ரீன் கலரில் பாசை பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்த்து அதை அப்படி இருந்ததுன்னா கெரோசின் ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஜாக்கில் மாட்டணும். ஓரளவுக்கு மாட்டியாச்சு. இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இதுதான் பழைய இதெல்லாம் கட்டி வச்சுட்டேன் நான். இப்போ டோர் சுவிட்ச்லாம் மாட்டினோடனே 45 மினிட்ஸ் ஓடிச்சு. ஓடி கரெக்டாக வந்து இப்போ வந்து ஸ்பின்னாகி நிற்கிது. இப்போ தண்ணி வரல. கரெக்டாக நின்றுச்சு. முதல்ல வந்து தண்ணி திரும்ப திரும்ப ஸ்டார்ட் ஆகி ஓடிட்டு இருந்தது. இப்போ அந்த மாதிரி வரல. இப்போ அப்படியே கரெக்டாக நிற்கிது. தண்ணி வரல. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும்னு நினைக்கிறேன். க்ரீன் லைட் வந்துச்சுன்னா ஓகே, மிஷின் ஓகே. இப்போ வந்து தண்ணி வரல. கரெக்டாக நிற்கிது. க்ரீன் லைட் இப்போ வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குது அர்த்தம். மிஷின் வந்து டோர் சுவிட்சு கரெக்டாக இருக்குது. மற்றபடி தண்ணி இப்போ வந்து வந்துச்சு பார்த்தீங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. கரெக்டாக பற்ற வச்சனா? தேங்க்யூ. அப்போ கொடு. எதுக்கு பற்ற வச்சிருக்கா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கு? யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டி கட்டிட்டேன்? 10 பைசா போடா.